ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்கு போறதுக்கு முன்னாடி நீங்க இன்னும் தமிழ் டெக் அண்ட் மிஸ்ட்ரி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அண்ட் பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க அப்படின்னா எங்களோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். கர்நாடகாவில் மேற்கு தொடர்ச்சி மலையை ஒட்டிய பகுதிகளில் மிக கனமழை காரணமாக கபினி அணை முழு கொள்ளளவை எட்டியதால் 80,000 கன அடி நீர் வெளியேற்றப்பட்டு வருகிறது. இனி 1,00,000 கன அடி நீர் வரை திறக்கப்பட வாய்ப்புள்ளது. கர்நாடகாவில் மேற்கு தொடர்ச்சி மலை மற்றும் அதனை ஒட்டிய பகுதிகளில் மிக கனமழை பெய்து வருகிறது. இதன் காரணமாக அங்குள்ள கபினி முழு கொள்ளளவை எட்டும் நிலையில் உள்ளது. நேற்றைய நிலவரப்படி கபினி அணையின் நீரின் மொத்த கொள்ளளவான 2282 அடியில் 2278 அடி வரை நிறைந்திருந்தது. இந்த நிலையில் அணை இன்று கிட்டத்தட்ட முழு கொள்ளளவை எட்டியதால் அணையின் பாதுகாப்பு கருதி வரும் நீரை அப்படியே வெளியேற்றி வருகிறார்கள். மேலும் நேற்று மாலை அணைக்கு வரும் நீரின் அளவு 18,400 கன அடியில் இருந்து 23,000 கன அடியாக அதிகரித்தது. இந்த நிலையில் இன்று காலை கபினி அணைக்கு வரும் நீரின் அளவு 45,000 கன அடி நீர் வந்து கொண்டிருக்கிறது. இதன் அளவு படிப்படியாக மிகப்பெரிய அளவில் உயர்ந்து வருகிறது. இதனால் பாதுகாப்பு கருதி வினாடிக்கு கபினி அணையில் இருந்து வெளியேற்றப்பட்டு வரும் நீரின் அளவு 80,000 கன அடியாக அதிகரிக்கப்பட்டுள்ளது. விரைவில் 1,00,000 கன அடி நீர் வரை திறக்கப்பட வாய்ப்புள்ளதாக கூறப்படுகின்றது. ஏனென்றால் குடகு மாவட்டத்திற்கு கனமழை எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதால் கபினி அணைக்கு இனி வரும் நீர் அப்படியே வெளியேற்றப்பட வாய்ப்புள்ளது. இந்த தண்ணீர் மொத்தமும் தமிழகத்தில் உள்ள மேட்டூர் அணைக்கு விரைவில் வந்து சேரும் என்பதால் காவிரி ஆற்றங்கரையோரத்தில் உள்ள மக்கள் பாதுகாப்பான இடங்களுக்கு சென்றுவிடுமாறு எச்சரிக்கப்பட்டுள்ளார்கள். மேலும் கர்நாடகாவின் பல பகுதிகளிலும் கனமழை கொட்டி வருவதால் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. மீட்பு பணிகளுக்காக ராணுவம் குவிக்கப்பட்டுள்ளது. வட கர்நாடகாவின் பெல்காம், பாகல்கோட், விஜயபுரா, உத்தரகன்னடா, பாகல்கோட் மாவட்டங்களிலும் மலைநாடு என்று அழைக்கப்படும் மேற்கு தொடர்ச்சி மலையை ஒட்டிய மாவட்டங்களான ஷிமோகா, ஹாசன், குடகு, சிக்மங்களூர், மங்களூர், உத்தரகன்னடா, உடுப்பி மாவட்டங்களிலும் கடந்த சில நாட்களாக தொடர்ந்து நல்ல மழை பெய்து வந்தது. இதன் காரணமாக இம்மாவட்டங்களின் பல்வேறு பகுதிகளிலும் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு மக்களின் இயல்பு வாழ்க்கை பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளது. அதிலும் வட கர்நாடகாவில் உள்ள பெல்காம் நகரம் பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளது. அந்த நகரத்தில் உள்ள ரயில் நிலையம் ஏறத்தாழ வெள்ளத்தில் மூழ்கி உள்ளது. இதனை அடுத்து ராணுவத்தினர் வரவழைக்கப்பட்டு மீட்பு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இந்த வெள்ளத்தில் தவித்த சுமார் 40,690 பேர் இதுவரை பாதுகாப்பாக மீட்கப்பட்டுள்ளார்கள். இந்திய விமானப்படையின் 2 ஹெலிகாப்டர்கள் மீட்பு பணிகளில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளன. இந்த வீடியோ பத்தின உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல மென்ஷன் பண்ணுங்க. கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அண்ட் பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க அப்படின்னா எங்களோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். தேங்க்யூ.